ஒரு மழைக்கு இவ்வளோ செழிப்பா? என்னோட செடியில ஒரு பட்டாணி காய்ச்சிருக்கு, பீன்ஸ் செடியில பூ பூத்திருக்கு, பட்டு போன செடி துளிர்த்திருக்கு, புதுசா கொத்தமல்லி செடி கூட முளைச்சிருக்கு, மிளகாய் செடி நல்ல செழிப்பா சிரிக்கிற மாதிரி இருக்குது. காஞ்சி போற மாதிரி இருந்த கொண்டைக்கடலை செடியில ஒரு அழகான பர்பிள் கலர்ல ஒரு பூ பூத்திருக்கு, அதுல 2 கொண்டைக்கடலை வேற காய்ச்சிருக்கு. எப்படி இந்த மழை எல்லாருக்கும் இலவசமா பெய்யுதோ அதே மாதிரி ஏசு கிறிஸ்து நம்மளுக்கு இலவசமா கொடுத்த ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொண்டா நம்முடைய உலர்ந்து போன பிரயோஜனம் இல்லாத வெட்டாந்தரையான வாழ்க்கை கூட துளிர்த்து பூத்து காய்த்து கனி கொடுக்கும். அதுக்கு ஒவ்வொரு நேரமும் நம்ம செய்யற பாவத்தை கடவுள்கிட்ட போயிட்டு மனவருந்தி மன்னிப்பு கேட்டாதான் அந்த ரட்சிப்பு நம்மளுக்கு கிடைக்கும். வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் மாறும்.